இந்த டாப்லாம் போடுவாங்க சார் மேம். திரும்ப ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள். இது வந்து காட்டன் சார். நார்மல் காட்டன் சட்டையெல்லாம் போடுவாங்க சார், அந்த மாதிரி. இது டபுள் லேயர் காட்டன் இருக்குல்ல சார், அந்த மாதிரி காட்டன் உள்ளது. இது சிந்தட்டிக்ஸ். இந்த டாப்பு இந்த சட்டையெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா சட்டைன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி உள்ளது போட்டுக்கிறது. இது மிக்சல் உட் சார், எல்லா துணியும் கலந்து போட்டுக்கிறது. இது டெலிகேட்ஸ்னால் இந்த ஸ்டோனு, இந்த சின்ன குழந்தைங்க அந்த பட்டு புடைகள் எல்லாம் ஸ்டோன் இருக்கும் சார், அந்த மாதிரி துணி போட்டுக்கிறது. உள்ளானுங்கிறது வந்து பெட்ஷீட்டு, இந்த உள்ளா நைட்டெல்லாம் போடுவாங்க சார், இந்த கம்பளி போர்வை கம்பளி பெட்ஷீட் இந்த இது சுற்று இதெல்லாம் போட்டுக்கோங்க, அதை போட்டுக்கிறது. டப் கிளீனர்னால் வந்து நம்ம டீஸ்கில் லிக்விட்னு ஒன்று இருக்குது சார், அந்த லிக்விட் போட்டிங்கன்னா டீஸ்கில் ஆகாமல் உங்களுக்கு க்ளீன் பண்ணணும் ட்ரம்மை வந்து அவுட் சைடில் வந்து, அதுக்காண்டியது. இது ஸ்பின்னு அந்த ட்ரை மேம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து துணியை வந்து அலசி வச்சுருக்கீங்கன்னா, துவைச்சி அலசி வச்சிங்கன்னா இதில் போட்டிங்கன்னா புளிஞ்சு கொடுத்துருங்க, அதுதான் இந்த ஸ்பின் ட்ரை. இது நம்மளே இது பண்ணுமா? இல்லை மேம், இது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பண்ணாதா? ஆட்டோமேட்டிக்காக பண்ணும் மேம். இப்போ நீங்கள் கையில் அலசி வச்சுருக்கீங்கன்னா, இப்போ பட் வந்து மழையில் கையில் வச்சுன்னா அப்படிங்கிறப்ப நீங்கள் உள்ளே போட்டு புளிஞ்சு கொடுத்துருங்க. ஓகே ஓகே. அதேமாதிரி இது வந்து ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் துணி போட்டுருக்கு கீழே வந்துருச்சு ஈரமாக இருக்குது, திரும்பி இதில் வந்து போட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் அலசி உங்களுக்கு புளிஞ்சு கொடுத்துருங்க. ஓகே ஓகே. அதுக்காண்டி தான் இது. சட்டை மட்டும் போட்டிங்கன்னா செட்டு மட்டும் போட்டுக்கோங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ், இந்த சின்ன குழந்தைங்களாம் ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் போடுறாங்களா, அப்பைக்கு போட்டப்போ இந்த மாதிரி ஹார்னஸ் உள்ளது இதில் தான் நான் போட்டுக்கிறோம், அதுக்காண்டி தான் மேம் இந்த இது. அதேமாதிரி ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஜீன்ஸுக்கு மேலே போடக்கூடாது, 5 ஜீன்ஸ் தான் மேம், 5 ஜீன்ஸுக்கு மேலே போடக்கூடாது, 5 ஜீன்ஸ் போட்டுக்கோங்க. இது ஃப்ரெஷ்அப்னால் இப்போ நீங்கள் எதுவும் வெளில எதுவும் ஃபங்க்ஷன் எதுவும் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் மட்டும் இருக்கும்ல மேம், அந்த மாதிரி இருக்கப்போ நீங்கள் இதில் போட்டுக்கிட்டிங்கன்னா போட்டுக்கலாம் மேம். இது ஆன்டிபயோட்டிக்னால் இந்த கை குழந்தைங்கலாம் இருப்பாங்க மேம், கை குழந்தைங்க, வயசானவங்க, உடம்பு முடியாமல் மெடிக்கல் சப்ளைலாம் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கப்போ இந்த ஆன்டிபயோட்டிக் வந்து தேவைப்படும் மேம். இதில் வந்து கம்ஃபர்ட் ஊற்றிக்கிறது, டெட்டாயில் ஊற்றிக்கிங்க மேம். அப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா ஊற்றிக்கணுமா? இல்லை மேம், இதில் வந்து இந்த இதுக்கு மட்டும் டெட்டாயில் ஊற்றிக்கலாம் மேம், கம்ஃபர்ட்டுக்கு பதிலாக. மேம் கம்ஃபர்ட் பதிலாக டெட்டாயில் ஊற்றிக்கலாம். அது கம்ஃபர்ட்டுக்கு லாஸ்ட்டில் எடுத்துக்கிற மாதிரி டெட்டாயில் லாஸ்ட்டில் எடுத்துக்கோமா? அதுமாதிரி குயிக் வாஷ் வந்து லிக்விடோட வெறும் டெட்டால் மட்டுமா லிக்விட் சேர்த்தானே? இல்லை மேம், டெட்டாயில் மட்டும். இந்த பக்கம் இந்த பக்கம் லிக்விடு, இந்த பக்கத்தில் லிக்விடு, இங்கேயும் லிக்விட் மேம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் டெட்டாயில் ஊற்றிக்கிறது மேம். நீங்கள் ஃபஸ்ட்டே ஊற்றி வச்சிட்டிங்கன்னா லாஸ்ட் வாஷ் எடுத்துக்கும். இது குயிக் வாஷ். இது குயிக் வாஷ் பார்த்தீங்கன்னா அழுக்கு டெட்டாலையும் லாஸ்ட்லேயே எடுத்துக்குமா? ஆமாம், டெட்டாயிலும் லாஸ்ட்டில் தான் எடுத்துக்கும். இது வந்து குயிக் வாஷ் மேம். குயிக் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியில் மட்டும் தான் வாஷ் பண்ணுவோம். நீங்கள் ஹீட் வாட்டர் வேணுன்னா தேவைப்பட்டால் வச்சுக்கலாம் மேம் இது இந்த குயிக் வாஷுக்கு. அதுவும் இந்த காமனான ப்ரோக்ராம் இது வந்து ட்ரெஸ்ஸு வந்து லைட்டாக கம்மியாக அழுக்கு இருக்குல்ல மேம், அந்த மாதிரி உள்ள துணி போட்டுக்கோங்க. அதேமாதிரி இது வந்து குயிக் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக புளியாது, லைட்டாக தான் புளியும். எப்படின்னா லைட்டாக ஸ்வெட்டிங் இருக்கும், அந்த மாதிரி தான் புளிஞ்சு தரும் உங்களுக்கு குயிக் வாஷ் மேம். ஓகே, புரியுது மேம். அதுக்கப்புறம் இது ஆஃப் மேம். இதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கு மேம்? மற்ற இந்த ஃபங்க்ஷன்லாம் இந்த ஃபங்க்ஷன்லாம் எக்ஸ்ட்ரா தான் நீங்கள் செட் பண்ணுறது. இப்போ நீங்கள் மிக்சர் லோடு வச்சாச்சு, இந்த மிக்சர் லோடுங்க சார். இது எல்லா துணி கலந்து தான் கலந்து இருக்குது. இப்போ நீங்கள் டிகிரி வந்து சுடு தண்ணின்னு இருக்கணும் சார், அது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணிக்கலாம், கம்மியாக தேவைன்னா கம்மியாக வச்சுக்கலாம் சார். அப்படி இல்லைன்னா ஓம் வாட்டர் வேணுன்னா பச்சை தண்ணிலாம் வச்சுக்கலாம் சார். பச்சை தண்ணி என்னது? பச்சை தண்ணி தான் அந்த க்ரீனு, அந்த நார்மலாக தான் இருக்கும். இதுதான் நார்மலாக நீங்கள் வந்து செட் பண்ணணும் சார். இதை செட் பண்ண இதிலே இருக்கும், ப்ரோக்ராம்லேயே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 40 டிகிரியில் இருக்குது, நீங்கள் தேவைன்னா கம்மி பண்ணிக்கலாம் சார். ஓகே. இப்போ 30 40 இருக்குது. இப்போ எந்த மோட்டில் செலக்ட் பண்ணாலும் அது 40 டிகிரியில் காட்டுமா? இல்லை, ஒரு டிகிரிக்கும் ஒரு இதில் இருக்குது மேம். இப்போ டெடிகேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று, இது பார்த்தீங்கன்னா நான் 30 டிகிரி, ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா 40, ப்ரெஸ்அப் பார்த்தீங்கன்னா 40. அது ஒரு இதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். நார்மலாக இந்த மிக்சடு வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் செட் பண்ணிக்கலாம் மேம். டெம்பரேச்சர் 40 இருக்குது, நீங்கள் தேவைன்னா குறைச்சி வச்சு. நம்ம வந்து எனக்கு நார்மல் வாட்டரில் தான் வேணும் அப்படின்னா, நார்மல் வாட்டர் வேணும்னா நீங்கள் இது வச்சுட்டு நீங்கள் ப்ரோக்ராம் செட் பண்ணணும் மேம். இந்த இதுக்கு ஓகே, டெம்பரேச்சர் எதுவுமே வேணாம்னா இதில் வச்சுக்கணுமா? ஓகே. இப்போ நம்ம ஹாட் வாட்டரில் வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு டைம் எடுக்குமா? டைமெல்லாம் எடுக்காது. ஹாட் ஆகி ஹீட் ஆகி அதுக்கப்புறம் துணி துவைக்க. ஆமாம் மேம், ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அதுதான் அந்த 40 டிகிரி, 60 டிகிரி, 40, 30 அந்த டிகிரிக்கு தகுந்தாப்புல டைம் உங்களுக்கு கம்மியாகும். இப்போ உங்களுக்கு 40 20 இருக்குன்னா 20க்கு தகுந்தாப்புல, இப்போ 60 இருந்துச்சுன்னா 1 1 மணி நேரம் 5 நிமிஷம். ஓகே. இப்போ 40 நிமிஷம் 40 டிகிரினா 45 நிமிஷத்தில் வந்துடும். இல்லை டிகிரியே வேணான்னா 45 நிமிஷம் 45.
அந்த ஸ்பீடுங்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா இதில் இருக்கும் சார், நீங்கள் தேவைன்னா கம்மி பண்ணிக்கலாம். 1400 ஆர்பிஎம் ஸ்பீடில் ஓடும், தேவைன்னா கம்மி பண்ணி வச்சுக்கலாம் சார். 600 400 2 0 தேவையில்லை அப்படின்னா 0 இதான் சார். எனக்கு ஸ்பின்னே பண்ண வேணாம், எனக்கு அலசி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னா 0 வச்சுக்கலாம் சார். ஸ்பின் இல்லைன்னா தேவையில்லண்ணா சார், நம்ம இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் வச்சுக்கிறது. 1400 ஆர்பிஎம் இருக்குது. இப்போ உங்களுக்கு தேவை கம்மி பண்ணி வச்சுருந்தாலும் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு ஸ்பின்னே பண்ண வேணாம், அலசி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னா அலசி மட்டும் கொடுத்துக்கலாம். இது டிலே ஸ்டார்ட் சார். இப்போ நீங்கள் எதுவும் வெளில எதுவும் போனீங்கன்னா அந்த இதுக்காக தகுந்தாப்புல இது டிலே ஸ்டார்ட் ஆகுது சார். ஒரு 5 நிமிஷம் 1 ஹவர் 2 ஹவர் ஒரு மாதிரி 24 ஹவர்ஸ் இருக்கும் சார். அதுக்கு இப்போ நீங்கள் 9 நிமிஷம் வச்சுட்டீங்க, 9 மணி நேரம் இது. இப்போ நீங்கள் வெளில எதுவும் போயிட்டீங்க அப்படின்னா 9 மணி நேரம் கழிச்சு தான் மிஷின் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டு ப்ரோக்ராம் வச்சுட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு லிக்விட் ஊற்றி வச்சுட்டு போயிடணும் சார். அதாவே ஆட்டோமேட்டிக்காக துவச்சி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நீங்கள் வந்து இது மட்டும் திறந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். 24 ஹவர்ஸ் வரும் சார். அந்த மினிட்ஸ் வராது, ஒன்லி ஹவர்ஸ் மட்டும். ஹவர்ஸ் மட்டும் சார். ஓகே. இது வந்து ஸ்பீடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஓப்பன் பண்ணால் கேஜி கட்டும் பாருங்க. டோர் ஓப்பன் பண்ணால் 4 கேஜி இருக்கா? இப்போ 4 கேஜி தான் துணி போட்டிருக்கீங்கன்னா கரெக்டாக அந்த 45 நிமிஷத்தில் துவைச்சி கொடுத்துரும் சார். அப்படி நீங்கள் வந்து இப்போ வந்து 4 கிலோவுக்கு மேலே எக்ஸ்ட்ரா துணி போடுறீங்க, போட்டு இந்த ஸ்பீடுங்கிற பட்டனை அமுக்காமல் விட்டிங்கன்னா அது வந்து ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும் சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு 6 கிலோ துணி போடுறீங்க, இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ தான் துணி சொல்லியிருக்காங்க. 6 கிலோ துணி சொல்லி போடுற, இப்போ 6 கிலோ துணி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்பீடு பட்டனை அமுக்காமல் விட்டீங்க அப்படின்னா 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்துக்கும். அப்படி ஸ்பீடு பட்டன் அமைச்சிட்டிங்கன்னா அதாவே ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே இதிலே எடுத்துக்கும். இல்லை இப்போ 4 கிலோன்னு அதில் காட்டன்ஸ் எப்படி காட்டன்ஸ்? இது டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா 4 கேஜி வெயிட்டு. டோர் ஓப்பன் பண்ணால் எத்தனை கிலோ துணி போட்டிருக்கோன்னு காட்டுமா? இல்லை சார், நம்ம எவ்வளோ துணி இந்த ப்ரோக்ராமுக்கு வைக்கணும்னு போடணுன்ட்டு காட்டுங்க. ஓகே, மேக்ஸிமம் எவ்வளோ போடலான்னு காட்டும். ஆமாம் மேம். அதோட நம்ம எவ்வளோ போட்டிருக்கிறோன்னு காட்டாது. அது காட்டாது மேம், எவ்வளவு போடணும்னு மட்டும் தான் மேம் காட்டும். ஓகே, எவ்வளோ போடணும் நமக்கு எப்படி தெரியும் இத்தனை கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னு? இல்லை பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு 3 கிலோ இருக்கும் அப்படிதான் மேம். நம்ம அப்புறம் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. அந்த ஸ்பீடுங்கிற பட்டனை அமுக்கிட்டிங்கன்னா அந்த 57 நிமிஷத்தில் வச்சுக்கிறோம். அப்படி அமுக்காமல் விட்டிங்கன்னா அது 10 நிமிஷம் தானாகவே எடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொரு மோடுக்கும் ஸ்பீடு செலக்ட் பண்ணணும். அது வந்து நீங்கள் எல்லா மோடுக்குமே எல்லாத்துக்குமே தான் மேம். அதான் நீங்கள் துணி போடுறத பொறுத்து தான் மேம். இப்போ துணி நிறையா போட்டிங்கன்னா அந்த தகுந்தப்போ ஸ்பீடுங்கிற பட்டனை அமுக்கிக்கணும். அமுக்கினா தானாகவே எடுத்துக்கும். 10 நிமிஷம் லேட்டாக ஆப்ரேட் ஆகும், எக்ஸ்ட்ராவாக ஆப்ரேட் ஆகும். ஆமாம் மேம், 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும். ஓகே, ஒவ்வொரு மோடுக்கும் அப்போ செலக்ட் பண்ணணும். இது ஆன்டி விங்கிள் இருக்குது சார். இந்த சட்டைங்கெல்லாம் போட்டிங்கன்னா சுருக்கம் இல்லாமல் துவைக்கும் சார். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும். 5 நிமிஷம். அதே மாதிரி இது வந்து ஆன்டி டேங்கிள் இருக்குல்ல சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேமோட புடவையும் உங்கள் பேண்ட்டு போடுறீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று சிக்கிக்கும் சார். அந்த மாதிரி இந்த இது ஆன்டி டேங்கிள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி சிக்கிக்காது சார். இப்போ அது இதுவும் அதான் ஆன்டி விங்கிள் ஆன்டி விங்கிள்னா அது என்ன? ஆன்டி ரிங்கிள்னா அது வந்து அதான் சார், கசக்காமல் சார். எப்படின்னா உங்கள் சட்டை போட்டிங்கன்னா சுருக்கம் இல்லாமல் ரொம்ப புளியாது. அந்த தண்ணியெலாம் புளிஞ்சிடும், பட் அந்த ட்ரையை ரொம்ப ட்ரையை புளியாது சார். சுருக்கம் இல்லாமல் அதுதான் சார். ஆன்டி டேங்கிள்னா ஒரு ட்ரெஸ்ஸோட இன்னொரு ட்ரெஸ்ஸு பின்னாமல் இருக்குது. இது ஸ்டார்ட்டு சார். தேவைன்னா எடுத்துக்க வேண்டியது. இது வந்து ஸ்டெபிலைசர், நம்ம எவ்வளோ கரண்ட் எடுக்குது, வோல்ட் எடுக்குது இது காட்டுறது. இது வந்து ஸ்டேட்டஸ் சார், என்ன ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குங்கிறது ஸ்டேட்டஸ் காட்டும். அதுதான் இது ஸ்டார்ட் கொடுத்துருவாங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா டோர் சிம்பிள் ஆன் ஆகிடும். அது பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேட்டஸ் காமிச்சிட்டே இருக்கும். இந்த 45 மினிட்ஸ் ரெடியூஸ் ஆகும் டைமா? எது சார்? இந்த 45 மினிட்ஸ் இப்போ இருக்குது. ஆமாம் சார், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். துணி இங்கே வெளியே சிக்கிக்கிட்டு இருக்கு. வாஷ் பண்ணலாமா? தண்ணி ஃபுல்லாகிடுச்சுன்னா ஓப்பன் பண்ண முடியாது. தண்ணி ஃபுல்லாகிடுச்சுன்னா ஓப்பன் பண்ண முடியாது சார். பாதியில் நீங்கள்
தேங்க்ஸ்